இந்த வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் ஹை அண்ட் ஆடியோஸ் வந்து இந்த வெஹிக்கிளில் இன்ஸ்டால் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வெஹிக்கிள் வந்து கம்ப்ளீட் டேம்பிங் பண்ணியிருக்கோம். ரூஃப் கம்ப்ளீட்டாக பில்லர்ஸ் எல்லாமே டேம்ப் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது டோட்டல் ரூஃப், ஏசி யூனிட், டபுள் ஏசி யூனிட் எல்லாமே டோட்டலாக ரிமூவ் பண்ணி உங்களுக்கு ரூஃப் டேம்பிங் பண்ணியிருக்கோம். ஸோ டோர்ஸ், பில்லர்ஸ், ஃப்ளோர்ஸ் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ லக்ஸரி லைனுக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஒர்க். அண்ட் நீங்கள் பார்க்கலாம் கம்ப்ளீட்டாக ரூஃப் வந்து ஈச் நுக் அண்ட் கார்னர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக டேம்ப் பண்ணியிருக்கோம். சைடு பில்லர்ஸ்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு பர்ஃபெக்ட் டேம்பிங் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நாட் ஜஸ்ட் ஷீட் ஃபிக்ஸ் பண்ணுறதை தாண்டி ஸோ வைப்ரேஷன் கண்ட்ரோல் ப்ராசஸ், சவுண்ட் அரெஸ்டிங் ப்ராசஸ் இது எல்லாமே பண்ணணும். அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னர் பாடி, அவுட்டர் பாடி ரெண்டுலையுமே வந்து டேம்பிங் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து வெஹிக்கிளோட இன்னர் பாடி. ஸோ ஏசி யூனிட்டுக்கு உள்ளே வரக்கூடியது. இது வந்து டோரோட உள்பக்கம் டேம்பிங் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இதுக்கு அடுத்தது டோரோட அவுட்டர் டேம்பிங். ஸோ இது வந்து எல்லா டோர்ஸ்க்குமே இந்த மாதிரி டோரோட உள்பக்கமும் டேம்பிங் நடந்திருக்கும், டோரோட அவுட்டர்லையுமே டேம்பிங் நடந்திருக்கும். ஸோ இந்த டேம்பிங்கோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா, பழைய வெஹிக்கிளை புதுசு கன்வெர்ட் பண்ணுறோம். ஸோ அதுதான் வந்து கான்செப்ட். அது உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அப்போ வந்து வெளியில் சேஞ்ச் பண்ணியாச்சு, உள்ளவும் வந்து உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? அப்போ அந்த ஒரு ஒர்க் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து வெஹிக்கிளை டேம்பிங் பண்ணி கம்ப்ளீட் வெஹிக்கிளில் சவுண்ட் அரெஸ்டிங் ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணணும். சவுண்ட் அரெஸ்டிங் ப்ராசஸ் பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு புது வண்டிக்கான ஒரு எஃபெக்ட் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கனாலோ, இல்லை லோ குவாலிட்டி டேம்பிங் யூஸ் பண்ணிங்கனாலோ, இல்லை வந்து டேம்பிங் பண்ணிவிட்டு வைப்ரேஷன் ஒர்க்ஸ் பண்ணாமல் விட்டிங்கனாலோ உங்களுக்கு வந்து உள்ளே வந்து நாய்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஹை லெவல் ஆஃப் எக்ஸ்பர்டைஸ் வேணும். இந்த மாதிரி ஒரு இன்டீரியரில் வந்து நாய்ஸ் ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இதை எம்ஜிஎஸில் வந்து நம்ம ரொம்பவே ஃபேபுலஸாக வந்து பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் டேம்பிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து உள்ள வைப்ரேஷன்ஸ் இல்லாமல் இருக்கும். கடன் சத்தம் வருது, ராட்லிங் நாய்ஸஸ், இந்த மாதிரி எந்த இஷ்யூஸுமே உங்களுக்கு இருக்காது. ப்ளஸ் ஹீட் இன்சுலேஷனாக இருக்கும். ஹீட் வந்து அண்டர் பாடியிலேருந்து பெனிட்ரேட் ஆக விடாமல் இருக்கும். அண்ட் வந்து சவுண்ட், நீங்கள் ஆடியோஸ் வந்து அப்கிரேட் பண்ணுறீங்க அப்படின்னா சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்பவே உங்களுக்கு ஃபேபுலஸாக இருக்கும். ஸோ இந்த வெஹிக்கிளில் ஆல்பைன் அப்படின்ற ஒரு ப்ரீமியம் பிராண்டோட ஹை ரெசல்யூஷன் ஹெட் யூனிட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஹெட் யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா 9 inch. இந்த ஹெட் யூனிட்டில் அவுட்டர் ஃபுல்லாகவே சில்வர் லைனிங் வரும். ஸோ இது வந்து ஒரு ஃப்ளோட்டிங் ஹெட் யூனிட், வண்டியோட டேஷ்போர்ட்லேருந்து எலிவேட் ஆன மாதிரி இருக்கும். ஸோ ஒரு மல்டிமீடியா ஹெட் யூனிட், ஐஃபோன் அண்ட் ஆண்ட்ராய்டு ரெண்டுமே வந்து நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதிலிருந்து உங்களுக்கு ஹை அண்ட் அவுட்புட், ஆடியோவோட அவுட்புட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஆடிசன் அப்படின்றது வந்து ஒரு ப்ரீமியம் ஆடியோஸ் பிராண்ட். பல வருஷங்களாக வந்து இவங்க மார்க்கெட்டில் இருக்காங்க. ஸோ இந்த பிராண்ட்ஸ்லேருந்து நம்ம வந்து டியூவல் காம்போனன்ட் ஸ்பீக்கர்ஸ், ஸோ ஃப்ரண்ட்டில் ஒரு பேர், ரியரில் ஒரு பேர் வந்து நம்ம ஆடியோஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இந்த 4 காம்போனன்ட் ஸ்பீக்கர்ஸ்க்கு வந்து ப்ரீமியம் ஆம்பிளிஃபையர் ஹீலிக்ஸில் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸ்பீக்கர்ஸோட லெஃப்ட் ரைட் கண்ட்ரோல்ஸ் அண்ட் வந்து உங்களுக்கு ஈக்குவலைசரில் பார்த்தீங்கன்னா பேசிக் ஈக்குவலைசர், அட்வான்ஸ்ட் ஈக்குவலைசர், ஒவ்வொரு ஸ்பீக்கர்ஸுக்குமே நீங்கள் வந்து உங்களோட ஈக்குவலைசர் லெவல்ஸை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம். கம்ப்ளீட்டாக ஆடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு தியேட்டரில் என்ன ஒரு எஃபெக்ட்ஸ் இருக்குமோ, ஒரு ஹோம் தியேட்டர் வீட்டில் இன்ஸ்டால் பண்ணோம்னா, ஒரு காஸ்ட்லியஸ்ட் ஹோம் தியேட்டர், ஒரு 20 லட்சம் 30 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஹோம் தியேட்டர் இன்ஸ்டால் பண்ணோம்னா என்ன மாதிரியான ஒரு எஃபெக்ட்ஸ் இருக்குமோ அந்த எஃபெக்ட்ஸ் வந்து இந்த காரில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இந்த வெஹிக்கிளில் வந்து நம்ம சப்வூஃபர் ஆடிசனில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சப்வூஃபர் வந்து உங்களுக்கு இன்னோவாக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் வேணாலும் நம்ம வைக்கலாம். எந்த ஒரு வெஹிக்கிள்க்குனாலும் இந்த பொசிஷன் நீங்கள் என்ன ஒரு ஆங்கிளில் வேணாலும் நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ நிற்க வச்சிங்கனாலும் சரி, சப்வூஃபர் படுக்க மாதிரி வச்சிங்கனாலுமே சரி, ஒரு எஸ்யூவி செடான் எல்லா வெஹிக்கிள்க்குமே காம்பேக்டாக இருக்கும். அண்ட் இந்த பாக்ஸ் வந்து ஆடிசன்லேயே மேனுஃபேக்சர் பண்ணது. ஸோ இதில் வந்து சவுண்ட் வந்து ப்ராப்பராக கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து அவங்களோட மேனுஃபேக்சரிங் வந்து இதில் இருக்கும். அண்ட் இந்த செட்டப் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் லிசன் பண்ணணும் அப்படின்னா எங்ககிட்ட 2 டெமோ வெஹிக்கிள் இருக்குது. ஸோ நீங்கள் ஆடியோஸ் மட்டுமே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணுன்னாலும் சரி, உங்களோட டைப் 4 கன்வர்ஷனில் ஒன் ஆஃப் த ஒர்க்காக நீங்கள் ஆடியோஸ் ஆட் பண்ணணுன்னாலும் சரி, நீங்கள் டெமோ வெஹிக்கிளில் லிசன் பண்ணி பார்த்துட்டு அதே மாதிரியான செட்டப் வேணாலும் நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறோம்.